டிஎன்ஜி கிரியேஷன்ஸ் நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் பார்க்குறது டிராக்டரில் ஃப்ரண்ட் லோடருங்க. நம்ம இதில் 6-in-1 பக்கெட் போட்டிருக்கோம். மெட்டீரியல் வேஸ்ட் ஆகாமல் அப்படியே கட் பண்ணி அள்ளிக்கலாங்க. குறிப்பாக குப்பை, எரு, மண், மணல் இந்த மாதிரி பொருட்களை பார்த்திங்கன்னா சுலபமாக நீங்கள் 1 யூனிட் இல்லைங்க 2 யூனிட் வண்டிக்கு போட்டுக்கலாங்க. எந்த டிராக்டர்னாலும் நம்ம ஃப்ரண்ட் லோடர் போட்டுக்கலாங்க. ஃப்ரண்ட் லோடர் மட்டும் கிடையாதுங்க, சின்ன டிராக்டர்லேயே ஜேசிபி மாதிரி அட்டாச்மெண்ட்டுங்க. ஜேசிபி போக முடியாத சிறிய சிறிய இடங்களுக்கு இது ரொம்ப அருமையாகவும் ஏதுவாகவும் இருக்குங்க. 30 HP டிராக்டரில் நம்ம போட்டு 2 மதுரையிலையும் 1 ஆத்தூர்லேயும் ஓடிக்கிட்டு இருக்குங்க. இது மட்டும் கிடையாதுங்க, பெரிய டிராக்டர்லையும் நம்ம சுலபமாக பார்த்திங்கன்னா இது மாதிரி பேக்கோ ஜேசிபி டைப் அட்டாச்மெண்ட்டு போட்டுக்கலாமுங்க. அதே மாதிரி சின்ன டிராக்டரில் லோடர்கள் எந்த அட்டாச்மெண்ட் வேணும்னாலும் போட்டுக்கலாம். தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.